பிஎஸ்எல்வி ராக்கெட் லான்ச்சர் டிவியில் பார்த்துருந்தீங்கன்னா அதோட ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர் பக்கத்தில் எஸ்ஐடிவிசி அப்படின்னு எழுதியிருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்கள் கிளின்டன், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஊர் சயின்ஸ் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3, 2, 1. Liftoff of the Falcon 9. எஸ்ஐடிவிசி அப்படின்னா செகண்டரி இன்ஜெக்ஷன் த்ரஸ்ட் வெக்டரிங் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒன் ஆஃப் த த்ரஸ்ட் வெக்டரிங் மெத்தட். இதை நான் டேரெக்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா மீனிங்ஃபுல்லாக இருக்காது. ஃபஸ்ட்டு த்ரஸ்ட் வெக்டரிங்னா என்ன அப்படிங்கிறத கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டாபிக் வருவோம். த்ரஸ்ட் வெக்டரிங்கை நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்மக்கிட்ட ஒரு கார் இருக்குது. அந்த காரை லெஃப்ட் ரைட் டேர்ன் பண்ணோன்னா ஸ்டேரிங்கை டேர்ன் பண்ணுறோம். ஸ்டேரிங் ஃப்ரண்ட் வீல்ஸை ஆக்டிவேட் பண்ணுது. இதே ஒரு ராக்கெட்டை, ஒரு ஐசிபிஎம்மை, ஒரு லான்ச் வெஹிக்கிளை, ஒரு மிசைலை டேர்ன் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ அதெல்லாம் தான் த்ரஸ்ட் வெக்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த த்ரஸ்ட் வெக்டரிங்கில் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அதில் எஸ்ஐடிவிசியை மட்டும் நம்ம டெப்த்தாக பார்ப்போம். மிச்ச மெத்தட்ஸை ஓவியூவாக பார்ப்போம். இப்போது எல்லா த்ரஸ்ட் வெக்டரிங் மெத்தடையும் பார்ப்போம். ஜென்ரலாக இது 5 டைப்பில் பிரிக்கிறாங்க. ஸோ நான் அதை அப்படியே பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் சர்ஃபேசஸ். உங்களோட வெஹிக்கிள் அட்மாஸ்பியருக்குள்ளே பறக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சிஸ்டம், அதாவது கண்ட்ரோல் சர்ஃபேசஸ் யூஸ் பண்ணலாம். கண்ட்ரோல் சர்ஃபேஸ் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஃபின்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு ஏர்க்ராஃப்டில் போயிருந்தீங்கன்னா ரட்டர் இருக்கும், எலிவேட்டர் இருக்கும், எய்லரான்ஸு, ஃப்ளாப்ஸு, இது எல்லாமே ஒன் ஆஃப் த டைப் ஆஃப் கண்ட்ரோல் சர்ஃபேசஸ் தான். ஸோ இந்த கண்ட்ரோல் சர்ஃபேசஸ் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, ஏரை ஏதாவது ஒரு டைரெக்ஷனில் டிஃப்ளெக்ட் பண்ணி ஒரு ஃபோர்ஸை க்ரியேட் பண்ணும். ஒரு மூமெண்டாம் இருக்கும். ஏன்னா சிஜி பாயிண்ட்லேருந்து இந்த கண்ட்ரோல் சர்ஃபேசஸ்க்கு அதிக டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மூமெண்டாம் யூஸ் பண்ணி அந்த மொத்த ஆப்ஜெக்டோட வெலாசிட்டி வெக்டரை மாற்றும். ஸோ இப்படி தான் கண்ட்ரோல் சர்ஃபேசஸ் ஒர்க் ஆகும். பட் ஆனால் முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கண்ட்ரோல் சர்ஃபேசஸ் ஒர்க் ஆகிறதுக்கு அட்மாஸ்பியர் இருக்கணும், ஏரில் டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கணும். இல்லை அப்படின்னா இது ஒர்க் ஆகாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிம்பலிங். இன்ஜின் கிம்பிளிங் அப்படிங்கிறத நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு தேவையே கிடையாது. நீங்கள் இதை நல்லா ஃபால்கன் 9ஓட லேண்டிங்கில் பார்த்துருப்பீங்க. ஒரே ஒரு இன்ஜின் மட்டும் கஷ்டப்பட்டு த்ரஸ்ட் வெக்டரிங் கண்ட்ரோல் பண்ணி லேண்ட் ஆகும். இன்ஜின் கிம்பிளிங் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொத்த இன்ஜினுமே ஒரு மூவபிள் ஃபிக்சரில் இருக்கும். அது ஹைட்ராலிக்கலி ஆக்டிவேட்டட். ஸோ அர்த்தம் என்ன அப்படின்னா, ஹைட்ராலிக்ஸ் யூஸ் பண்ணி அந்த மொத்த இன்ஜினோட டைரக்ஷன் டேர்ன் பண்ணுறது மூலயமா நம்ம ராக்கெட்டோட வெலாசிட்டி வெக்டரை சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இதை பரவலாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க. ஃபால்கன் 9ல் இருக்குது, பிஎஸ்எல்வியில் இருக்குது, ஜிஎஸ்எல்வியில் இருக்குது. எல்லா அப்பர் ஸ்டேஜ்லேயும் கண்டிப்பாக கிம்பிளிங் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் சாலிட் ராக்கெட் மோட்டர்ஸ் கிம்பிளிங் பரவலாக யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு எஃப்என்சி தேவை, அதாவது ஃப்ளெக்ஸ் நாசில் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றிலாம் நம்ம இன்னொரு நாள் டீட்டெயிலாக பேசுவோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெர்னியர் த்ரஸ்டர்ஸ். வெர்னியர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குல்ல? கரெக்ட். இதெல்லாம் நம்ம ஸ்கூலில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வெர்னியர் கேலிபரை வச்சு பண்ணியிருப்போம். வெர்னியர் கேலிபரில் வெர்னியர் ஸ்கேல் இருக்கும், மெயின் ஸ்கேல் ரீடிங்க்கு மேலே இருக்கும். ஏன்னா மெயின் ஸ்கேல் ரீடிங்கை விட சின்னதாக இருக்கிறது பேர் தான் வெர்னியர் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ராக்கெட் இன்ஜின்ஸும் சின்ன ராக்கெட் இன்ஜின்ஸை தான் வெர்னியர் த்ரஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெயின் இன்ஜினை ராக்கெட் கூட அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் சின்ன சின்ன ராக்கெட் இன்ஜின்ஸை வச்சாங்க. அது பேர் தான் வெர்னியர் த்ரஸ்டர்ஸ். சின்ன சின்ன ராக்கெட் இன்ஜின்ஸ் இதுகளை யூஸ் பண்ணி பெரிய ராக்கெட்டையே நம்மளால கோர்ஸ் கரெக்ஷனை பண்ண முடியும். ஸோ இது பேர் தான் வெர்னியர் த்ரஸ்டர்ஸ். இது இப்போவுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம பிஎஸ்எல்வியோட ரோல் கண்ட்ரோல் சிஸ்டம், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜோட ரோல் கண்ட்ரோல் சிஸ்டமும் ஒரு வெர்னியர் சிஸ்டம் தான், வெர்னியர் த்ரஸ்டர் தான். இதை ஃபுல் ஃப்ளெஜ்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயூஸில் அந்த RD-107 இன்ஜின் சென்டரில் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெர்னியர் த்ரஸ்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்த டெக்னாலஜி இப்போ கிம்பலிங்லேயே நெக்ஸ்ட் லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பழைய ராக்கெட்ஸில் மட்டும்தான் இந்த வெர்னியர் சிஸ்டம்ஸ் இருக்குது இன்னும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜெட் வெயின்ஸ். இது ரொம்பவே பழைய டெக்னாலஜி. இதுதான் ஃபஸ்ட்டு ராக்கெட்டான V2ல யூஸ் பண்ணப்பட்ட த்ரஸ்ட் வெக்டரிங் மெத்தட். இந்த ஜெட் வெயின்ஸ்க்கும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த கண்ட்ரோல் சர்ஃபேசஸ்க்கும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னா, கண்ட்ரோல் சர்ஃபேசஸ் ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்க ஃபின்ஸ் யூஸ் பண்ணி த்ரஸ்ட்டை வெக்டர் பண்ணும். பட் ஜெட் வெயின்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபின்ஸே ராக்கெட்டோட எக்ஸாஸ்ட் ஃப்ளோவுக்கு நடுவில் இருக்கும். ஒரு டைவர்ஜென்ட் நாசில்லேருந்து வெளியில் வர சூப்பர்சோனிக் ஃப்ளோ இருக்கும் இல்லையா, அது பக்கத்திலே கொண்டு ஃபின்ஸை வச்சுருப்பாங்க. அதை தான் வெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மெக்கானிக்கல் வெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெயின்ஸை யூஸ் பண்ணி இந்த எக்ஸாஸ்ட் கேஸை டிஃப்ளெக்ட் பண்ணி த்ரஸ்ட் வெக்டரிங்கை அச்சீவ் பண்ணுறது பேர் தான் ஜெட் வெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபைனலான மெத்தட் வந்து ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன். இந்த ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன் த்ரஸ்ட் வெக்டரிங் கண்ட்ரோலுக்கும் ஜெட் வெயின்ஸ்க்கும் அந்தளவு டிஃப்ரென்ஸ் கிடையாது. எப்படி ஜெட் வெயின்ஸ் வந்து நாசலோட எக்ஸாஸ்ட் ஃப்ளோவில் வந்து வெயின்ஸை விட்டு எக்ஸாஸ்ட் ஃப்ளோவை டிஃப்ளெக்ட் பண்ணி த்ரஸ்ட் வெக்டரிங் அச்சீவ் பண்ணுதோ, ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன் சிஸ்டமும் அதே தான் பண்ண போகுது. ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் வெயின்ஸ் இல்லாமல் ஃப்ளூயிடை யூஸ் பண்ணி எக்ஸாஸ்ட் கேஸை வந்து டிஃப்ளெக்ட் பண்ண போகுது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே ஒரு சிடி நாசல் கன்வர்ஜென்ட் டைவர்ஜென்ட் நாசலோட டைவர்ஜென்ட் செக்ஷனில் ஃப்ளோ வந்து சூப்பர்சோனிக். அதோட ப்ரெஷர் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். பட் ஃப்ளோவோட வெலாசிட்டி வந்து சூப்பர்சோனிக். அது வந்து ஒரு கம்ப்ரெசிபிள் ஃப்ளோ. ஸோ கம்ப்ரெசிபிள், இன்கம்ப்ரெசிபிள், சூப்பர்சோனிக், சப்சோனிக், டிரான்சோனிக் இதை பற்றிலாம் தனித்தனியாக நான் வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு இது புரியும். ஸோ இப்போ இந்த டைவர்ஜென்ட் செக்ஷனுக்கு மேலே நாசல் வாலுக்கு மேலே தான் வந்து நம்மளோட இன்ஜெக்ஷன் மவுண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கேருந்து தான் வந்து ஃப்ளூயிட் வந்து இன்ஜெக்ட் ஆக போகுது. இந்த இன்ஜெக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஸ்ட்ரீமுக்கு ஓரளவுக்கு இருக்க மாதிரி ஆங்கிளில் இருக்கும். அது என்னடா அப்ஸ்ட்ரீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை நோக்கி ஃப்ளூயிட் வருதுன்னா அது அப்ஸ்ட்ரீம், உங்களை விட்டு ஃப்ளூயிட் போகுதுன்னா அது வந்து டவுன் ஸ்ட்ரீம் அப்படின்னு உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிச்சுக்கோ, இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். ஸோ நாசல் த்ரோட்லேருந்து வர ஃப்ளூயிட் வந்து அப்ஸ்ட்ரீம். அது வந்து இன்ஜெக்டர்ஸ் இருக்கு இல்லையா, இன்ஜெக்டர்ஸை கிராஸ் பண்ணி தான் போகணும். இந்த இன்ஜெக்டர்ஸ் வந்து ஹை ப்ரெஷர் ஃப்ளூயிடை வந்து உள்ளே வந்து பம்ப் பண்ணும். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், டைவர்ஜன் செக்ஷனில் ஃப்ளோவோட வெலாசிட்டி தான் சூப்பர்சோனிக். பட் ப்ரெஷர் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஆம்பியன்ட் ப்ரெஷருக்கு கிட்ட தான் இருக்கும். அப்போ இந்த இன்ஜெக்டர்ஸ்லேருந்து ஹை ப்ரெஷர் ஃப்ளூயிடை இன்ஜெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஹை ப்ரெஷர் ஃப்ளூயிடு அந்த ஹை வெலாசிட்டி ஃப்ளூயிடோட கொலைடாகி அந்த வெலாசிட்டி காம்பனண்ட்டை உடச்சிரும். அந்த வெலாசிட்டியை வந்து குறைச்சி விட்டுரும். எதோடது? எக்ஸாஸ்ட் கேஸோட வெலாசிட்டி குறையும். எந்த இடத்துல ஒரு வெலாசிட்டி குறையுதோ அந்த இடத்துல ப்ரெஷர் பில்டப் ஆகும். அது பேர் தான் டைனமிக் ப்ரெஷர். அதை நம்ம வந்து ஸ்டாக்னேஷன் ப்ரெஷர்னு சொல்லுவோம். ஸ்டாட்டிக் ப்ரெஷர் ப்ளஸ் டைனமிக் ப்ரெஷர்னு சொல்லும்போது நம்ம வந்து ஸ்டாக்னேஷன் ப்ரெஷர்னு சொல்லுவோம். ஸோ இந்த இன்ஜெக்டருக்கு முன்னாடி ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் வந்து ரொம்பவே ஒரு ஹை ப்ரெஷர் ஜோன் வந்து கிரியேட் ஆகிரும். உங்களுக்கு நார்மலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் தெரிஞ்சிருக்கும். எப்போவுமே ப்ரெஷர் வந்து ஹை டு லோ தான் போகுமே தவிர லோ டு ஹை வித்தவுட் எனி ஒர்க்கு போகாது. நாசலோட த்ரோட்லேருந்து வர அப்ஸ்ட்ரீம் சேம்பர் வால்லே அப்படியே ஒட்டிகிட்டே வரும். இந்த இடத்துல ஒரு ஹை ப்ரெஷர் ஜோனை பார்த்ததும் ஃப்ளோ வந்து அங்கேருந்து டிஃப்ளெக்ட் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரியும். ஒரு பவு ஷாக் கிரியேட் ஆகிருக்கு. ஓகே, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஷாக் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சூப்பர்சோனிக் வெலாசிட்டியில் ட்ராவல் ஆகிட்டு இருக்க ஒரு ஃப்ளூயிடுக்கு நடுவில் எந்த ஒரு பொருளோ எந்த ஒரு ஆப்ஜெக்ட் வந்து அப்டக்கலாக நின்றாலும் அது வந்து ஒரு ஷாக் வேவை கிரியேட் பண்ணும். ஸோ இங்கே கிரியேட் ஆகிருக்க ஷாக் வந்து போ ஷாக். அந்த போ ஷாக் பற்றி நான் தனியாக வீடியோ போடுறேன். அந்த போ ஷாக் வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ளெக்டான எக்ஸாஸ்ட் கேஸை அப்படியே ஒரு ஆங்கிளில் தள்ளி வெளியில் கொண்டு போயிடும். இது மூலயமா என்ன ஆகுதுன்னா, த்ரஸ்ட் டிஃப்ரென்ஷியல் கிரியேட் ஆகுது. த்ரஸ்ட் டிஃப்ரென்ஷியல் கிரியேட் ஆயிடுச்சுனாலே போதும், கண்டிப்பாக வந்து நம்ம ராக்கெட்டோட வெலாசிட்டி வெக்டாரை வந்து அது சேஞ்ச் பண்ணிடும். ஸோ இப்படி தான் வந்து ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகுது. நான் இதிலே 2 டைப் சொல்லியிருந்தேன். இனர்ட் ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம், அப்புறம் வந்து ரியாக்டிவ் ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம். ஸோ இனர்ட் ஃப்ளூயிட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் வந்து என்ன ஆகும்னா, நார்மலாக வாட்டரு இல்லைனா வந்து இனர்ட் ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் நம்ம வந்து பம்ப் பண்ணும்போது இந்த மாதிரி நான் இப்போ சொன்னால் தான் நடக்கும். ரியாக்டிவ் ஃப்ளூயிட்ஸ் அப்படின்னா ஹைலி ஆக்சிடைசிங் ஏஜென்ட், ஸ்டான்டியம் பெர்க்ளோரேட்டு, டைநைட்ரஜன் டெட்ராக்சைடு, ஃபியூமிக் நைட்ரிக் ஆசிடு, இந்த மாதிரி ஆக்சிடைசர்ஸை இன்ஜெக்ஷன் ஃப்ளூயிடாக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல திருப்பி ஒரு கம்பஷன் ஏற்படும். ஏன்னா எந்த ஒரு கம்பஷனும் கம்ப்ளீட் 100% எஃபிஷியன்ட் கம்பஷனே கிடையாது. ஸோ ராக்கெட்டோட மெயின் கம்பஷன் சாம்பர்லேருந்து வர அந்த எக்ஸாஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக கம்பஸ்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் வந்து ஒரு சில ஃபியூவல்ஸோ இல்லை ஒரு சில ஆக்சிடைசரோ இன்னும் கம்பஸ்ட் ஆகாமல் அப்படியே போயிட்டுருக்கும். இப்போ ஒரு ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டை திருப்பி இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா திருப்பி அந்த இடத்துல ஒரு கம்பஷன் நடக்கும், ஒரு எக்ஸ்பான்ஷனை கிரியேட் பண்ணும். இந்த எக்ஸ்பான்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இந்த ஹை ப்ரெஷர் ஜோன் வந்து ஒரு டிஃப்ளெக்ஷனை கிரியேட் பண்ணுச்சு, அதே மாதிரி இந்த எக்ஸ்பான்ஷன் வந்து இன்னும் அந்த டிஃப்ளெக்ஷனை வந்து கிரேட்டர் எக்ஸ்டென்ட்டுக்கு இழுத்துட்டு போகும், தள்ளிட்டே போகும். இது மூலயமா என்னடா பிரயோஜனம், இனர்ட்டுக்கும் இதுக்கும் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இனர்ட் இன்ஜெக்ஷன் சிஸ்டமில் நிறைய ஃப்ளூயிட் இன்ஜெக்ட் பண்ணிங்கன்னா தான் கம்மியான டிஃப்ளெக்ஷனே நடக்கும். பட் ரியாக்டிவ் ஃப்ளூயிடில் நீங்கள் வந்து கம்மியாக இன்ஜெக்ட் பண்ணிங்கனாலும் திருப்பி கம்பஷன் ஆகி ஆகிற எக்ஸ்பான்ஷன் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கிரேட்டர் டிஃப்ளெக்ஷனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ நான் முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருந்தேன் செகண்டரி அது என்னடா செகண்டரி இன்ஜெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. 2வது தாட்டி கம்பஷன் நடந்ததுன்னா அது வந்து செகண்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ செகண்டரி இன்ஜெக்ஷன் த்ரஸ்ட் வெக்டரிங் கண்ட்ரோலோட டாபிக் முடிஞ்சுது. பிஎஸ்எல்வியில் இந்த எஸ்ஐடிவி சிஸ்டம் தான் வந்து யாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பிச்சை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, சென்டர் கோர், அதோட நாசலில் 24 இன்ஜெக்டர்ஸ் இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது ஜஸ்ட்டு ஒரு இன்ஜெக்டர் வச்சு ஒரு டைரெக்ஷனை சேஞ்ச் பண்ணோம். 24 இன்ஜெக்டர்ஸ் இருக்குது அப்படின்னா எந்த டைரெக்ஷன்லாம் வேணுமோ அந்தந்த இன்ஜெக்டர்ஸ் ஃபயர் பண்ணி அந்தந்த இடத்துல த்ரஸ்ட் வெக்டரிங்கை கண்ட்ரோல் பண்ணி உங்களால் வந்து ராக்கெட்டை 10 டிகிரிஸ் வரைக்கும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிக்க முடியும். இது வந்து வெறும் சென்டர் கோரில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பிஎஸ்எல்வியோட எக்ஸல் வெர்ஷனில் 6 ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர்ஸ் இருக்குது. அந்த 6 ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர்ஸில் 3 ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர் வந்து கிரவுண்ட் லித் ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர்ஸ், மிச்சம் 3 வந்து ஏர்லித் ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர்ஸ். ஸோ ஏர்லித் ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர்ஸ்லேருந்து ஒரு ஸ்ட்ராப்-ஆன் மோட்டரில் எஸ்ஐடிவியும், அதே மாதிரி கிரவுண்ட் லித் ஸ்ட்ராப்-ஆன் மோட்டர்லேருந்து ஒரு ஸ்ட்ராப்-ஆன் பூஸ்டருக்கு வந்து எஸ்ஐடிவி ஃபங்க்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹையர் ரோல் கண்ட்ரோல் கொடுக்குறக்கு. இந்த எஸ்ஐடிவி சிஸ்டம் யூஸ் பண்ணி தான் ரோல் கண்ட்ரோல் வந்து பிஎஸ்எல்வி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பிஎஸ்எல்விக்கு ரோல் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டே தனியாக 2 வெர்னியர் இன்ஜின்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதையும் யூஸ் பண்ணுறாங்க. ஹையர் டிகிரி ஆஃப் ரோலை வந்து இப்போ வந்து என்கவுண்டர் பண்ணோம் அப்படின்னா இந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒர்க் ஆகும். இந்த வீடியோ அவ்வளோதான். எஸ்ஐடிவிசி பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்ட நிறைய விஷயத்த, ஏன்னா அதெல்லாம் காம்ப்ளெக்ஸாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அது எல்லாத்தையும் நான் வந்து வேற ஒரு வீடியோ, அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இத்தனை நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.